Hello everyone, rise and shine. Today is another day with another opportunity. Good morning all. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற vlog என்னோட சண்டே vlog தான். சண்டேயில் நான் என்ன பண்ணேன், நாட் த என்டையர் டே, பிகாஸ் வெறும் லஞ்ச் ரெசிபி மட்டும்தான் எடுத்தேன். மார்னிங் நான் எதுவுமே பண்ணலை, ஜஸ்ட் ஓட்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால் சிக்கன் வாங்கிட்டு வந்தோம். சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரையும் குழம்புக்கும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரை வந்து ஹாப்பிமா கிறிஸ்பி சிக்கன் மிக்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இஸ் மை ஃபேவரெட், மை சன்ஸ் ஃபேவரெட் ரெசிபி. அவர் இப்போ இங்கே எல்லா ஊருக்கு போயிருக்காரு. ஸோ கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்து செஞ்சோம். நாட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி இன்றைக்கி பண்ணலை. ரைட், ஃப்ரை, கிரேவி அண்ட் ரைஸ், அவ்வளோதான் என்னோட மெனு. ஸோ அதில் வந்து அந்த பவுடரை வந்து கொட்டிட்டு அதை கொஞ்சம் வாட்டரியாக பண்ணிவிட்டு சிக்கனை ஃபஸ்ட்டு அந்த பவுடரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தென் அந்த வாட்டரியாக பண்ணதுலேயும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அகெயின் அந்த பவுடரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். திஸ் வாஸ் த ப்ராசஸ் கிவன். ஸோ அதே மாதிரி தான் நான் பண்ணினேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு செட்டு பேட்ச் எடுத்து வச்சுட்டு இது அடுத்த பேட்ச் போட்டுட்ருக்கேன். ஸோ ஐ எம் நாட் அ குட் vlogger. நானே தான் ரைட், ஐ எம் டேக்கிங் வீடியோ மை செல்ஃப். ஸோ அதனால் கொஞ்சம் அங்கங்கே வந்து ஷேக் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். வெரி சாரி ஃபார் தட். தென் அந்த வறுத்த அதே எண்ணெயில் கரம் மசாலாலாம் போட்டு அதை நல்லா சாட்டே பண்ணிவிட்டு தென் பச்சை மிளகா தென் ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆனியன் நல்ல கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வி ஹேவ் டு சாட்டே. அதுக்கப்புறமா நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை ஆட் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டொமேட்டோ ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுவாங்க. அந்த பச்சை வாசனை அவ்வளோவா போகாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆனியன் சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிங்கன்னா அந்த பச்சை வாசனை நல்லா போயிருக்கும். தென் இட் கிவ்ஸ் நைஸ் அரோமா டு யுவர் கிரேவி. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் பண்ணுவேன். ஐம் நாட் ஒரு குக்கீலாம் கிடையாது, ஒரு கிரேட் குக்கீலாம் கிடையாது. ஜஸ்ட் நான் பண்ணுறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இஃப் யூ லைக் இட் யூ வில் வாட்ச் இட், தட்ஸ் ஆல். தென் டொமேட்டோ போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தென் அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு ஏன் இந்த ஸ்டேஜில் போடுறோம்னா கொஞ்சம் தான் போடவும், அப்போ தான் அது நல்லா மசியும். அந்த டொமேட்டோ ஆனியன் அது போட்டிருக்கிறது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுட்டு அதை நல்லா நீங்கள் சாட்டே பண்ணிகிட்டு இருக்கணும். அப்போ அந்த கிரேவி என்ன ஆயிருக்கும் அப்படின்னா மிக்ஸ் ஆகிருக்கும் நல்லா. தனித்தனியாக தக்காளி தனியாக வெங்காயம் தனியாக வராமல் மிக்ஸ் ஆகும். தென் அதுக்கு மேலே வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை போட்டு அதை மேலே நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அது தானாகவே கொஞ்சம் தண்ணி விடும், உங்களுக்கு தெரியும். தென் தேவையான அளவு நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணி யூ கேன் அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தென் தேவையான அளவு தண்ணி ஊற்றி யூ வில் ஆட் சால்ட் டு இட். தென் அதுக்கப்புறம் நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுட்டு ரைட், இட் இஸ் நல்லா பாயில் ஆன பிறகு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் உப்பெல்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு தென் அட் லாஸ்ட்டாக நீங்கள் பெப்பர் போட்டு ஆட் பண்ணி இறக்கினீங்கன்னா அதுதான் சிக்கன் பெப்பர் கிரேவி. இது என்னோடய டிஷ், ரைட், என்னோடய ஸ்டைலில் பண்ண டிஷ். இது என்னென்னா கொஞ்சம் வாட்டரியாக இருக்குது. இது வாட்டரியாக நல்லா குழம்பு பதத்துக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு இன்றைக்கி அந்த மாதிரி வேண்டாம். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் நான் நல்லா அதை சுண்ட வைக்கணும் அப்படின்னு ஐ வெயிட்டட். அண்ட் அட் த டைம் நல்ல மழை, இந்த சம்மருக்கு அதுக்கும் நல்ல மழை. நேற்று நைட்லேருந்தே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ உங்களுக்காக ஒரு சின்ன கிளிப் விச் ஐ ஃபெல்ட் வெரி ரெஃப்ரெஷிங் ஆன் தட் பர்டிகுலர் டே. ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ரைட், நியர்லி ஒரு ½ an hour அந்த மழை இருந்துச்சு எங்கள் ஏரியாவில். ரைட், நல்ல குழம்பு கொதிச்சிச்சு, இறக்கியாச்சு. ஸோ எங்களோட லன்ச் டைமும் வந்தாச்சு. திஸ் இஸ் மை லன்ச் மெனு டுடே, ரைஸ், கிரேவி ப்ளஸ் crispy fry. Yes guys, thanks for watching. Meet you in another video. Bye bye.